friends, now unga Parantham and welcome to my channel Tune and Reckoning. நம்ம ஒரு டாபிக் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மிஸ்ட்ரி பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பட் ஆனால் ஏன்டா 4 டேஸாக வீடியோ போடலான்னு கேட்டிங்கன்னா என் ஃபோனில் சில இன்டர்நெட் இஷ்யூஸ் இருக்குது. எங்கள் ஸ்கூலில் டெய்லி ஒரு நாளைக்கு வந்து 20 ஃபோட்டோஸ் அனுப்புகிறாங்க. ஸோ அது வந்து யூடியூப்பில் வீடியோ போட போனால் அது வந்து அப்லோட் ஆக மாட்டேங்குது. அதே மாதிரி ரெக்கார்டும் பண்ண முடியல. அதுக்காக தான் சில ப்ராப்ளம்ஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஆனால் கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால் நான் வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். ஸோ வந்து மறுபடியும் நான் சாரி கேட்டுக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா நம்ம சேனலில் வந்து நான் நோட்டீஸ் பண்ணிட்டுருக்கேன், நம்ம மிஸ்டீரியஸ் வீடியோஸ் வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம சேனலுக்கு சில பேர் வந்து மிஸ்ட்ரிக்காக ஜாயின் பண்ணியிருக்காங்க, அவங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இன்றைக்கி மிஸ்ட்ரி பற்றியும் கவர் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? இந்த மிஸ்ட்ரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, ஓகே? ஸோ இந்த மிஸ்ட்ரியை வந்து நான் படித்தோன்னே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. பெசிஃபிக் ஓஷனில் ஒருத்தர் 430 டேஸ் வந்து இருந்திருக்காரு. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் அந்த 430 டேஸ் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் ஆனால் அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், நம்ம பெசிஃபிக் ஓஷன் பற்றி பார்த்துருவோம். என்னன்னு கேட்டிங்கன்னா அதோட டெப்த்தை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். 64 மில்லியன் ஸ்கொயர் மைல்ஸ் வந்து டெப்த்து, அதுக்கப்புறம் ஆழம் ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. அதே மாதிரி அதோட ஹைட், அதாவது இங்கே கீழேருந்து மேலே வரைக்கும் ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 14,500 ஃபீட். யோசிச்சு பாருங்கள். இப்போ எனக்கு 8 ஃபீட்டே பார்த்தா ரொம்ப பயம். 14,500 ஃபீட்னால் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அதுவும் ஒரு 25 ஃபீட் போட் வச்சுட்டு போயிருக்காருன்னா நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கதை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா November 17, 2012 எல் சால்வடார்ன்ற ஒரு ஊரில் ஒரு சின்ன தீவுலேருந்து தான் ஆரம்பிக்குது. அந்த தீவில் வந்து யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜோசஸ் சால்வடார் ஆல்வரிங்கான்ற ஒருத்தர் வந்து இருக்கார். அவர் வந்து ஒரு பெரிய ஃபிஷ் கம்பெனியில் வந்து ஃபிஷர்மேனாக வேலை செஞ்சிட்ருக்காரு. ஃபிஷர்மேனோட வாழ்க்கைலாம் வந்து உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தெரிய வேணும்ட்டு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரே ஒரு ட்ரீம் இருந்திருக்கு. என்ன ட்ரீமுன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து 500 கிலோ மீன் வந்து பெசிஃபிக் ஓஷனில் போய் எடுக்கணும்னு யோசிச்சிருக்காரு. அவரே வந்து தனியாக வந்து காசு சம்பாரிச்சுக்கணும், இது ஓனருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு வந்து அவரே யோசிச்சிருக்காரு. சரி, நம்ம ட்ரீமை வந்து இப்போ நம்ம போய் சேஸ் பண்ணுவோம், நம்ம வந்து இனிமேல் காத்திருக்க வேணாம், இன்னும் எத்தனை நாள் தான் ஏழையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு போயிருக்காரு. அவர் கம்பெனியில் வேலை செய்கிற மிச்ச ஃபிஷர்மேன்ஸ் கிட்டலாம் கேட்டுக்காரு, என்கிட்ட வரீங்களா அப்படின்ட்டு. ஆனால் அவர் பெசிஃபிக் ஓஷனுக்கு போகிறதுனால அவருக்கு வந்து ஏதோ ஒரு கோ ஃபிஷர்மேன் வேணும் இல்லையா? அதனால் கேட்குற மிச்ச பேர்கிட்டலாம் கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருக்குது, நம்ம ஓனருக்கு தெரிஞ்சது தான் நம்மளை கம்பெனியை விட்டு தூக்கிட்டு வர, அதுக்கப்புறம் வேலை தேடி போகணுன்ட்டு அவங்க வந்து வரவே இல்லை. பட் ஆனால் ஒரே ஒருத்தர் மட்டும் வந்து சிக்கியிருக்காரு. சரி வா போகலாம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. அவங்கக்கிட்ட 25 ஃபீட் போட் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க போட்டுக்கு வந்து என்னெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு எத்தனை நேரம் ட்ராவல் பண்ணணுன்னு வந்து தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? 30 ஹார்ஸ் ட்ராவல் பண்ணும், அதாவது 1 டே 6 ஹார்ஸ் ட்ராவல் பண்ணும். அதனால் அவங்க வந்து இப்போ வந்து அவங்களுக்கு தேவையான எண்ணெய் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். சாப்பாடு எடுத்துக்கிறாங்க, அதே மாதிரி கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிறாங்க, அதே மாதிரி ஒரு 5 ஃபீட் உள்ள பெரிய ஐஸ் பாக்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒன்று மறந்துட்டாங்க எடுத்துகிட்டு போக. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆங்கர் இருக்கும் இல்லையா, அந்த ஆங்கர்னால் எந்த மாதிரினா இந்த மாதிரி ஏதாவது புயல் வந்துச்சுன்னா ஆங்கர் வச்சு போட்டை தள்ளிட்டு போகிறது. ஸோ அது அவங்க வந்து மறந்துட்டாங்க. ஸோ வந்து அவங்க 24 ஹவர்ஸ், அதாவது ஒரு நாள் கழித்து 450 கேஜி மீன் வந்து பிடிச்சிட்டாங்க. இன்னும் 50 கேஜி மீன் தான் பிடிக்கணும், நம்ம வந்து சீக்கிரம் பிடிச்சி போயிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு செக் வருது. ஒரு புயல் வந்துடுச்சு. அந்த புயல் வந்தோன்னே அவங்களும் சீக்கிரமாக வந்து எடுக்கிறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க மேலே முடியல. சரி வாப்பா நம்ம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கிட்டு கிளம்பி ஓட்டிகிட்டே இருக்காங்க போட்டு. பட் ஆனால் அவங்களோட ஸ்பீடாக புயல் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து சரி புயல் இவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டுருக்கு அப்படின்ட்டு அவங்களும் ஸ்பீடாக போயிட்டே இருக்காங்க. பட் ஆனால் அங்கேயும் ஒரு செக் வருது. என்ன செக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, போட்டோட இன்ஜினு. ஸோ இப்போ நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு ஏதோ மண்டே குழப்பி போயிடுச்சான். அவங்க 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா ஹேண்ட் ரோவருன்னு ஒன்று இருக்குல்ல, ஹேண்ட் ரோவரை வச்சு இப்படி தள்ளிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹேண்ட் ரோவர் எடுத்தால்
அங்கே இன்னொரு செக் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஹேண்ட் ரோவர் வந்து வாட்டரோட டென்சிட்டி தாங்க முடியாமல் அதுவும் வந்து உடஞ்சி போயிடுது. சரி இப்போ நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அங்கே வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. என்ன ஐடியான்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்மிட்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த டிரான்ஸ்மிட்டரை வந்து எடுத்து சரிவா நம்ம டிரான்ஸ்மிட்டர் எடுத்து நம்ம கம்பெனிக்கு வந்து கூப்பிடலாம். வேலை போனால் கூட பரவாயில்ல, உயிர் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிரான்ஸ்மிட்டர் வந்து கூப்பிட்டு அவங்க கம்பெனியோட ஓனருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபோன் பண்ணி பார்க்கும்போது அங்கேயும் ஒரு செக் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிரான்ஸ்மிட்டர் வந்து நான் சிக்னல் கிட்ட போக முடியல, அதாவது அவங்கக்கிட்ட வந்து ரீச் ஆக முடியல. ஸோ அங்கே ஒரு செக்கு. சரி டிரான்ஸ்மிட்டரும் போச்சு, இதுவும் அந்த ஹேண்ட் ரோவரும் போச்சு, இப்போ நம்ம என்னடா பண்ணலான்ட்டு அவங்களுக்கும் வந்து ஒன்றுமே புரியலையா. அதனால வந்து அவங்கக்கிட்ட சரி அவங்கக்கிட்ட இன்னும் ஒரே ஒரு ஐடியா தான் இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜிபிஎஸ் ட்ராக்டர். ஸோ அந்த ஜிபிஎஸ் ட்ராக்டரை வந்து எடுத்துக்கிட்டு அங்கே வந்து கனெக்ட் பண்ண போனால் அங்கே இன்னொரு ஒரு செக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து அவங்க ட்ரீம்ஸ் வந்து சேஸ் பண்ண போகிறதுனால அவங்க வந்து ஒரு அவசரத்தில் வந்து அவங்க வந்து நான் வாட்டர் ப்ரூஃப் ஜிபிஎஸ் ட்ராக்டர் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி இப்போ நம்ம என்னடா பண்ணுறதுன்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அந்த ஓனருக்கு கால் பண்ணி 2 மினிட்ஸில் ஒரு 15 செகண்ட்ஸ்லேயே கால் போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதனால அவங்க ஓனருக்கு வந்து கொஞ்சம் டவுட் ஆகி அவங்களும் வந்து சரி வாங்க அவங்கள தேடலாம் அப்படின்னு போயிருக்காங்க. பட் ஆனால் வந்து அவங்க 5 டேஸ் எங்கேயுமே போகல. ஏன்னு கேட்டிங்கன்னா, எல் சால்வடாரில் வந்து ஒரு 5 நாள் வந்து ஒரு பெரிய புயல் இருந்தது. அங்கேயே புயல்லாம் இப்போ பெசிஃபிக் ஓஷனுக்குலாம் போக முடியாது இல்லையா, அதனால் 5 நாள் அவங்க வந்து எங்கேயுமே போகல. அதனால 5 நாள் கழிச்சு அவங்க ஹெலிகாப்டர் வச்சு தேடுறாங்க, ஏரோப்ளேன் வச்சு தேடுறாங்க, அதே மாதிரி நிறைய ஷிப்ஸ் எல்லாம் வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அவங்க மேலே வந்து அவங்களாம் கிடைக்கவே இல்லை. சரி இவங்க வந்து அவங்களாம் இறந்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கிட்டு போயிட்டாங்க. ஏன்டா அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா, அவங்க எவ்வளோ தூரம் போனாங்கன்னா 50 கிலோமீட்டர் போயிருக்காங்க. ஸோ அவங்க வந்து 50 கிலோமீட்டர் போய் தேடினதுனால சரி இவங்க புயலில் வந்து இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்க. பட் ஆனால் வந்து அவங்க இன்னும் உயிரோடு தான் இருக்காங்கன்ட்டு அவங்களுக்கு தெரியல. நம்ம திரும்ப அந்த போட்டில் என்ன நடந்துட்டுருக்குன்னு அந்த கதைக்கு போவோம். ஸோ போட்டில் என்ன நடந்துட்டுருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து 450 கிலோமீட்டர் வந்து போயிருக்காங்க. ஸோ 450 கிலோமீட்டர் வந்து போயிட்டு 50 கிலோமீட்டர் வரைக்கும் தேட முடியுமா? அதுவும் எப்படி வந்து போயிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி எப்படி சொல்கிறது, காற்றுல வந்து போயிருக்காங்க. எப்படியா இருந்தாலும் புயலில் வந்து வந்தால் காற்று நிறையா அடிக்கும் இல்லையா. ஸோ அவங்க வந்து காற்றுல வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்க எங்கே போகிறாங்கன்னே தெரில. அவங்க பாட்டுக்கிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கையில் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து நம்மளும் இறந்து போகிறோம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்திருக்காங்க. சரி இதுவும் எத்தனை மாதம் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, என்னோட மாதம்ன்றியா? ஆமாங்க, 5 மாதம் வந்து ட்ராவல் ஆகிட்டு. ஸோ 5 மாதத்தில் அவங்க பாட்டுக்கிட்ட காற்றுல தான் வந்து செயல் ஆகிட்டுருக்காங்க, ஒன்றும் ஆகிறதில்ல. சரி அவங்க சாப்பாடுக்கு என்னடா பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அந்த கடலுக்குள்ளே வந்து மீன் எப்படியா இருந்தாலும் இருக்கும். அவங்க ஒரே ஒரு நாளைக்கு தான் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டாங்க. கடலுக்குள்ளே மீன் இருக்கும் இல்லையா, ஸோ மீனை வந்து பச்சையாக சாப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி மீன் மட்டும் பச்சையாக சாப்பிட முடியாது. அவங்க வந்து ஏதோ ஒரு டர்ட்டில்ஸோட பிளட்டை குடிச்சிட்டு இருந்திருக்காங்க. இப்படியே வந்து போயிட்டு அவரோட பார்ட்னர், அதாவது அவரோட கோஃபிஷர்மேன் ஒருத்தர் வந்திருந்தாருன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அவங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து நான் இறந்து போகிறேன், என் நம்பிக்கையை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எப்படி இறந்து போகிறாங்கன்னா, 1 மாதமாக சாப்பிடாமே வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ அவர் வந்து இறந்து போனோன்னா இறந்து போகிறதுக்கு முன்னாடி ஒரு சத்தியம் வாங்கிட்டு போயிருக்காரு. அதாவது ஜோசப் சால்வடார் ஆல்வரிங்கா கிட்ட ஒரு சத்தியம் வாங்கிட்டு போயிருக்காரு. என்ன சத்தியம்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இறந்து போனோன்னு நீ வந்து என்னை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவரும் வந்து அவரை சாப்பிடாம அப்படியே வந்து போயிட்டுருக்கு. இப்படியே வந்து 7 மாதம் போயிடுது, 8 மாதம் போயிடுது. ஸோ 8 மாதம் அப்படியே போனோன்னே அவங்க வந்து நிறைய புயலை சந்திச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஏதாவது வெயிட் வந்து கம்மி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை மட்டும் வந்து தூக்கி போட்டிருக்காங்க. அதாவது யாரோ இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவரை வந்து கடலில் வந்து தூக்கி போட்டுடுறாங்க. அதே மாதிரி கடலில் தூக்கி போட்டோன்னே அவர் வந்து சரி நம்மளும் வந்து தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்கார். பட் ஆனால் வேணாம், அவர் வந்து எனக்கு எப்போல்லாம் கஷ்டம் வருதோ நான் வந்து ஒன்றே தான் நினச்சிப்பேன், நான் என் ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அப்படியே டெய்லி நினச்சிட்டு இருந்திருக்காரு. அதே மாதிரி புயல் வந்தப்பையும் அது எல்லாம் வந்தப்போ கூட அவர் வந்து அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா. ஸோ வந்து சரி அந்த
போட்டுக்குள்ளே அப்படி என்னடா நடந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் நம்ம பெசிஃபிக் ஓஷனோட கிளைமேட்டை பற்றி தெரிஞ்சுப்போம். பெசிஃபிக் ஓஷனில் காலையில் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குமா, அதே மாதிரி நைட் ஆனால் ரொம்ப குளிராக இருக்குமா. அதனால நைட்டு வந்து என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நான் வீடியோவோட பாதியிலே சொல்லியிருந்தேன். அதாவது அவர்கிட்ட வந்து ஒரு 5 ஃபீட் ஐஸ் பாக்ஸ் ஒன்று இருக்கும்னு. ஸோ அந்த ஐஸ் பாக்ஸ் உள்ள போய் வந்து படுத்துப்பாராம். அதே மாதிரி தூங்குறப்பையும் அங்கே தான் தூங்கிப்பார். ஸோ அவர் வந்து இப்படியே வந்து எத்தனை மாதம் போகுதுன்னு கேட்டிங்கன்னா, 1 வருஷத்துக்கு மேலே போயிடுச்சு. ஸோ அப்படியே வந்து போயிட்டுருக்கப்ப அவர் வந்து அங்கே ஒரு ஐலாண்ட் வந்து தெரியுது. அந்த ஐலாண்டோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்ஷ் ஐலாண்டுன்னு ஒரு ஐலாண்டு. ஸோ அந்த மார்ஷ் ஐலாண்டில் வந்து அந்த எல் சால்வடார்லேருந்து மார்ஷ் ஐலாண்டுக்கு வந்து இந்த உலகத்தோட மூலையிலேருந்து அந்த உலகத்தோட மூலை வரைக்கும் போயிருக்காங்க. அது எத்தனை டேஸ்னு கேட்டிங்கன்னா 438 டேஸ். யோசிச்சு பாருங்கள், 1 இயருக்கு மேலேயே ஆயிடுச்சு. 1 இயர்னா 365 டேஸ் ஆர் 366 டேஸ். ஸோ இப்படி இருக்கும்போது 438 டேஸ் அது 25 ஃபீட் போட் வச்சுட்டு இதுக்கு போனோன்னா, அதாவது இந்த உலகத்தோட மூலையிலேருந்து அந்த உலகத்தோட மூலைக்கு போனோன்னா எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் அது எல்லாம் மீறி வந்து அவர் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. அது எத்தனை கிலோமீட்டர் வகையில் பார்த்தோன்னா 10,800 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காரு. ஸோ 10,800 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி எத்தனாம் தேதி வந்து அந்த மார்ஷ் ஐலாண்டுக்கு வந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா, January 13, 2014க்கு வந்திருக்காரு. யோசிச்சு பாருங்கள். November 17, 2012 கிளம்பினவர் January 13, 2014 தான் வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சரி அதுள்ள போய் என்னடா பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து சுற்றி முற்றி பார்க்குறாரு. எந்த வீடுமே தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து ஆனால் பக்கத்தில் நிறையா மரம் தெரிஞ்சிருக்கு. அந்த மரத்தில் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அங்கே இருக்க ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நிறையா சாப்பிட்டு, அதாவது இப்போது அவர் வந்து எத்தனை நாள் சாப்பிடாமே இருந்திருப்பார், வெறும் அந்த பிளட்டை குடிச்சிட்டு. ஸோ அவர் வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் போய் தேட ஆரம்பிக்கிறார். அங்கே வந்து ஒரு சின்ன குடிசை தெரியுது. அந்த குடிசையில் போய் யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அவங்க 2 பேருக்கும் வந்து வேறு வேறு பாஷையில் பேசுனாங்க. ஏன்னா வந்து இந்த உலகத்தோட மூலையிலேருந்து இந்த உலகத்தோட மூலை வரைக்கும். அதனால் வந்து வேறு வேறு பாஷை 2 பேருக்குமே புரியல. பட் ஆனால் வந்து ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ எந்த ஊர்லேருந்து வந்திருக்க அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் அவருக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்கு. அதனால் நான் எல் சால்வடார்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு அவரோட பாஷையில் சொல்கிறாரு. சரி, எல் சால்வடார்லேருந்து வந்திருக்கு, இந்த உலகத்தோட மூலையிலேருந்து அந்த உலகத்தோட மூலை வரைக்கும் நீ வந்திருக்க, அது எல்லாம் வந்தேன்னு கேட்டிங்கன்னா, நான் 25 ஃபீட் போட்டில் வந்திருக்கேன்னு சொன்னேன்னு அப்படியே பதறி போயிடுச்சா. யாரா இவன்ட்டு எல்லோரும் குடிசையை வந்து திறந்துவிட்டு வராங்க. சரி நீ அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீ என்னடா வளர்ற அப்படின்னு கேட்டுறாங்க. சரி முதல்ல நீ ஹாஸ்பிட்டலுக்கு வா, ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு 11 டேஸ் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்காரு. ஸோ 11 டேஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னே என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மார்ஷ் ஐலாண்டோட கவர்மெண்ட் வந்து எல் சால்வடாரோட கவர்மெண்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு ஜோசப் சால்வடார் ஆல்வரிங்கான்ற ஒருத்தர் வந்து காணாமல் போயிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், காணாமல் போயிருக்காரு. 438 டேஸ், அதாவது November 17, 2012 வந்து காணாமல் போயிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நாங்கள் வந்து உங்களை இந்த ஜோசப் சால்வடார் ஆல்வரிங்கா வந்து நாங்கள் வந்து ஃப்ளைட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்றோன்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுறாங்க. ஸோ அவர் வந்து போய் அவரோட ஃபேமிலியை பார்க்குறாரு. இத்தனை நாள் நீ எங்கே இருந்தால், எப்படி இருந்தால், எப்படி அங்கே வாழலாம் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ நடந்த விஷயத்தெல்லாம் இவர் வந்து சொல்லிடுறாரு. அதே மாதிரி அவர் ஒன்றே ஒன்று மட்டும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த எத்தனை புயல் வந்து இப்போ பெரிய பெரிய புயல்னால் அது எப்படி 25 ஃபீட் போட்டில் இருந்திருக்காரு, இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், அவரை பொறுத்த வரைக்கும் ஆமாம். பட் ஆனால் வந்து நான் ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், 80% ஆஃப் தி பீப்புள் வந்து இதை நம்புகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒன்லி 20% ஆஃப் தி பீப்புள் தான் நம்ப மாட்டேங்கிறாங்க. நீங்கள் இந்த சர்வைவல் ஸ்டோரியை நம்புறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அதே மாதிரி லைஃப் ஆஃப் பை படத்தை போய் பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த என்னடா லைஃப் ஆஃப் பைன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, லைஃப் ஆஃப் பை படத்துக்கும் இந்த படத்துக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த சம்பவத்தை நீங்கள் வந்து நேர்லேயே பார்க்கலாம். அதனால தான் நானும் பார்த்துட்டு இதுக்கு ஏதாவது
அதாவது இதுக்கு ஏதாவது ரிலேஷன் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஸ்டோரி வந்து நிஜம் அப்படின்னு தெரிஞ்சுது. அதனால தான் இது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலையோ, நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நாங்கள் போட்டிருக்க மிச்ச வீடியோஸும், அதாவது எங்கள் பழைய வீடியோஸையும் வந்து பார்த்துங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று சொல்லணும்னா, இன்றைக்கி இன்னொரு நம்ம வீடியோ போட்டுருவோம். ஏன்னா நான் வந்து உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன். அதனால் வந்து இன்றைக்கி இன்னொரு வீடியோ நான் போடலான்ட்டு இருக்கேன். ஸோ நம்ம வந்து இன்னொரு வீடியோவுடன் சந்திப்போம். பாய்.